ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா இங்கே பாருங்கள். நம்ம நேற்று நர்சரிக்கு போயிருந்தோம். ஒரு முருங்கை செடி வாங்கியிருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், மல்டி விட்டமின்குரிய கீரை வாங்கியிருக்கேன். ஒரு துளசி, ஒரு ரோஸ்மெரி, அப்புறம் நீங்கள் பாருங்கள், ஆல் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இலை போட்டால் போதுமா பிரியாணிக்கெல்லாம், அந்த ஆல் ஸ்பைஸ் செடி ஒன்று வாங்கியிருக்கேன். அவ்வளோதாங்க, 5 செடி தான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.